ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐ ஹோப் எல்லோரும் நல்லா சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம நிக்கிஸ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது நல்லா சுட சுட தொண்டைக்கு எதமாக கொள்ளு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த டைமில் இது ஒரு பர்ஃபெக்டான சூப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, அப்புறமா இருமல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஒரு 2 நாள் நீங்கள் இதை வச்சு குடிச்சிங்கனாலே நல்லா இதமாக இருக்கும். அப்படியே படிப்படியாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் வந்து இது ஒரு 2-3 தடவை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகும். நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த ஹெல்த்தியான பாரம்பரியமிக்க இந்த கொள்ளு சூப்பை எப்படி பண்ணுறது, இதுக்கான அளவுகள் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம் வாங்க. கொள்ளு சூப் வைக்கிறதுக்கு முதல்ல கொள்ளை வறுக்கணும். நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொள்ளை எடுத்திருக்கேன். இது வந்து போதுமான அளவாக இருக்கும். 4லேருந்து 5 பேர் வந்து தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் 1/4 கப்பில் பாதி தான் சேர்க்கணும், அதாவது 2 டேபிள் ஸ்பூன். 4லேருந்து 5 பேர் குடிக்கிறதுக்கு இதை அந்த ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து கொஞ்சம் நேரம் வறுத்து நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். வேறொரு பாத்திரத்தில் வறுத்துட்டு இதில் போட வேண்டாம் அப்படின்ட்டு டைரெக்டாக நான் இதில் வறுத்துட்டு அப்படியே அதில் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டு, அதே மாதிரி 4 சின்ன வெங்காயம், கூடவே ஒரு தக்காளி பழம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 மிளகு போல் போட்டிருக்கிறேன். அடுத்து தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து எவ்வளோ உங்களுக்கு சூப்புக்கு தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் இதை மூடி போட்டுடலாம். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லாவே வந்திருக்கு. இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இதை வந்து ஓரளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு அரைச்சிருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தண்ணியோடு சேர்த்து இன்னொரு பேனில் வந்து நான் ஊற்றிக்கிறேன். அடுத்து நம்ம இப்போ இதை கொதிக்க விட போகிறோம். இப்போ இதில் சூப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸோ இது கொதிச்சுட்ருக்கிற டைமில் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு பருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு டைம் அப்படின்லாம் 2 டைம் ஆகுது துவையலாவோ கடையலாவோ ரசமாவோ இதை வந்து உடம்புல நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சில பேர் வந்து இதை வேக வச்சு தாளித்து சாப்பிடுவாங்க. அப்படி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை அவசியம் கொடுத்து வளர்த்தணும். சின்ன வயசுலேருந்தே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்களேன், நல்லா இந்த மாதிரி கொதித்து நொறைய வந்ததுக்கப்புறம் இதில் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. அந்த நான் சேர்த்த மிளகோட காரமே போதுமானதாக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா மறுபடியும் பெப்பர் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் அதில் அந்த மிளகுல நான் சேர்த்த மிளகுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கோங்க, காரமாக இருக்கும். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வேக வச்சு அரைச்சி போடுறதுனால அந்த கொள்ளோட எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா வேக வச்சு அந்த தண்ணி யூஸ் பண்ணி சூப் வைப்பாங்க. அந்த மெத்தடை விட இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வறுத்து வேக வச்சு அதை அரைச்சி சேர்க்கும்போது முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த கொள்ளு சூப்பை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ஃபீட்பேக் சொல்லுங்கள். ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் க்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தற்காத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த பழமொழி ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளையும் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு மற்றவங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் நிக்கிஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட உடனே பார்க்கலாம். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். நன்றி, வணக்கம்.